Hi guys, welcome to Daily Goals. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆம்புலன்ஸோட சவுண்ட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம எத்தனை பேருக்கு தெரியும் ஆம்புலன்ஸ்ல டிஃபரண்டான சவுண்ட்ஸ் யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அப்படியே நமக்கு டிஃபரண்டான சவுண்ட் யூஸ் பண்றாங்கன்னு தெரிஞ்சாலும் அது எதுக்காக யூஸ் பண்றாங்கன்றது நமக்கு தெரியறதில்ல. அத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ்ல சவுண்ட்ஸ் யூஸ் பண்றதுல 4 டைப்ஸ் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் டைப் பத்தி நான் இப்ப சொல்றேன். வேல் சவுண்ட் பத்தி தான் சொல்லப் போறேன். வேல் சவுண்ட் அப்படினா என்ன அப்படினா அந்த சவுண்ட் வந்து லாங்காவும் லவுடாவும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த சவுண்டை வந்து குழந்தை அழுகிற சவுண்டு கூட ரிலேட் பண்ணுறாங்க. எதுக்காக அது கூட ரிலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குழந்தை வந்து நம்ம வீட்டில் அழுதாலே நமக்கு வந்து அது ஒரு அலர்ட்னஸ் கொடுக்கும். அது என்னன்னு போய் நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு தோணலை வந்து நமக்கு உருவாக்கும். அதனால தான் அந்த சவுண்டை வந்து வேல் சவுண்டு கூட கம்பேர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட அந்த சவுண்டும் குழந்தை அழுகிற சவுண்டு மாதிரியே இருக்குன்றதையும் சொல்கிறாங்க. இந்த சவுண்டு என்ன பண்ணோன்னா, அது எங்கே மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்கன்னா ஹைவேஸில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதிகபட்ச ஏரியாவை கவர் பண்ணுறது தான் இந்த சவுண்டோட வேலை. அதாவது முன்னாடி ரொம்ப தூரத்தில் இருக்க வண்டிகளையும் நமக்கு பின்னாடி ரொம்ப தூரத்தில் வர வண்டிகளையும் எச்சரிக்கக்கூடியது தான் இந்த சவுண்டோட சத்தம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது எல்ப். அதாவது ஹெச்இஎல்பி கிடையாது, ஹெல்ப் கிடையாது. நம்ம பார்க்க போகிறது ஒய்இஎல்பி எல்ப். இந்த சவுண்ட் என்ன ஆகும்னா, இது வந்து எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சிட்டிக்குள்ளே தான் யூஸ் பண்ணுறாங்க. சிட்டிக்குள்ளே எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்திங்கன்னா, அதாவது டிராஃபிக் ஏரியாவில் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த டிராஃபிக் ஏரியாவில் யூஸ் பண்ண போகும்போது நம்ம பக்கத்துலேயே வாகனங்கள்லாம் வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த சவுண்டு வந்து ஒரு அர்ஜென்சியை வந்து க்ரியேட் பண்ணும். அதாவது சீக்கிரமாகவே வழி விடணுன்றதுக்காக இந்த சவுண்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த சவுண்டு வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, தூரத்துலேருந்து வரக்கூடிய ஆம்புலன்ஸ் வந்து எந்த சைட்லேருந்து வருது அப்படின்றது வந்து நமக்கு சீக்கிரமாக கண்டுபிடிக்க முடியாது. இந்த சவுண்டு யூஸ் பண்ணுற மூலயமா இந்த டைரக்ஷன்லேருந்து தான் இது வருது அப்படின்னு கரெக்டாக கணிச்சு அதுக்கான வழியை கொடுக்கறதுக்காக இந்த எல்ப் சவுண்டு வந்து யூஸ் பண்ணுறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஹைப்பர் எல்ப். இந்த சவுண்டு வந்து நம்ம எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்ப் சவுண்டு கேட்டும் வழி விடாமல் இருக்கும்போது டிராஃபிக் வந்து இன்னும் மூவ் ஆகாமல் இருக்குது அப்படின்ற போது தான் இந்த ஹைப்பர் எல்ப் சவுண்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இந்த சவுண்டு கேட்க போகும்போது அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு அர்ஜென்சியை வந்து க்ரியேட் பண்ணும். அதாவது சீக்கிரமாக வழி விடணும், நவுந்து போகணும் அப்படின்ற ஒரு தோணலை வந்து உருவாக்கும். அதனால தான் இந்த சவுண்டு வந்து கொண்டு வராங்க. அதுவும் இல்லாமல் ஒரு பேஷண்ட்டை வந்து சீக்கிரமாகவே வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்கணும், அவங்களோட நிலைமை வந்து ரொம்பவே மோசமாக இருக்குது அப்படின்றபோது வந்து நம்மளுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த ஹைப்பர் எல்ப் சவுண்டு வந்து கொண்டு வராங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ஐலோ சைரன். அதாவது இந்த சவுண்ட் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்பவே எமர்ஜென்சியான சிச்சுவேஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த சவுண்ட் வந்து ரொம்பவே மைல்டாக இருக்கும். ஆனால் இந்த சவுண்டு தான் ரொம்ப எமர்ஜென்சியான சிச்சுவேஷனுக்கு வந்து யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதாவது ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்டுக்காக இந்த மாதிரி ஹார்ட்டு, கிட்னி இந்த மாதிரி நம்மளோட உடம்புல இருக்க பார்ட்ஸ் வந்து இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம ஆம்புலன்ஸ் மூலியமாக கொண்டு போவோம். அந்த இடத்துல வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான அது நேரன்றனால இந்த சவுண்டை வந்து டிஃப்ரெண்ட் பண்ணி காட்டுறாங்க. அதுதான் ஹைலோ சைரன்னு சொல்கிறாங்க. இந்த சவுண்டு வந்து நம்ம எங்கே பார்த்தாலும், அதாவது நம்ம ரோட்டில் எவ்வளோ பெரிய விஐபி போனாலும் இந்த சவுண்டு போகும்போது நம்ம வள்ளி விட்டு தான் ஆகணும். அதுதான் இந்த சவுண்டு. அவ்வளோதான். இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாத ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே தெரிய வேண்டிய ஒரு இன்ஃபர்மேஷன். அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும், சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் அண்ட் மோட்டிவேட்டிங்கை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. தேங்க்யூ.